ஹாய் வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்துட்டு நாங்க என்ன பேர் சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, தோலுன்னு சொல்லுவோம். இதுலயே இன்னொரு வகையான மீன் இருக்கு. அதாவது காக்கி நாடா அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கி நாடானா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இந்த மீன்லயே வந்து ப்ரவுன் கலர்ல இருக்கும். இந்த மீன் வந்துட்டு கொஞ்சம் ஆஷ் கலர்லயே இருக்கும். இத வந்துட்டு நாங்க தோலன்னு சொல்லுவோம். அதாவது ஆபத்துல கை குடுப்பான் நண்பன்னு சொன்ன மாரி, நம்ம போட்டுகள்ல வந்து பாடு வராத நேரங்கள்ல ஒரு சில டைம்ல இந்த மீன்கள் வந்து சிகப்படிச்ச மாரி ஏறிரும். அப்படி ஏறும்போது வந்து நமக்கு வந்துட்டு ஓரளவுக்கு நட்டம் இல்லாம விடும். ஓகே நண்பர்களே, இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 3 கிலோ, 4 கிலோ சைஸ் இருக்கும் போல. ஓகே நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.